ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, சீரடி சாய்பாபா என் கஜானாவில் இருந்து உனக்காக பண மூட்டையோடு தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். இந்த பண மூட்டையை நீ தொட்ட மறு நிமிஷமே நீ எதிர்பார்க்குற அனைத்தும் தானாக உன்னை வந்து சேர ஆரம்பிச்சிடும். உன் மனசில் நீ என்னவெல்லாம் யோசிச்சியோ அந்த எண்ணங்களுக்கெல்லாம் நான் உயிர் கொடுக்க போகிறேன். நீ கேட்டது எல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? சந்தேகங்களை தூக்கி எறிஞ்சிட்டு என் சாயப்பா எனக்கானதை தருவாருன்ற நம்பிக்கையோட உன் மனசில் நம்பிக்கை வை. நீ விரும்பின நல்ல காரியங்களையும் நான் நிச்சயம் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டு கேட்டதையும் அழகாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ நினைச்சது எல்லாமே நிச்சயம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. உன் முயற்சிகள் அனைத்துக்கும் நான் பலன் கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் திருவடி நிழலே எனக்கு எல்லாம்னு இந்த சாயப்பாவை சரணடைந்த உனக்கு இனி ஒருபோதும் துன்பமோ துயரமோ வர விட மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைச்சு எல்லா நலமும் வளமும் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். தீய விஷயங்களை எல்லாம் நீக்கி உனக்கான நல்லதை நான் கொடுக்க போகிறேன். சகல செல்வங்களோடு சந்தோஷத்தோட நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் வாழும்படி நான் செய்கிறேன். இந்த சாயப்பாவை நம்பி வாழும் நீ இனி எதுக்காகவும் கவலைப்பட அவசியமே இல்லை. உனக்கு உதவி செய்ய ஒருத்தரும் இல்லையே நினச்சி நீ மனமுடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக்கமாக பற்றியவன் அல்லவா நான். தனியாக இருப்பதாக நினச்சி வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு நிழலாக நான் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் ஜெயிப்போன்னு நம்பி காத்திருக்கும் நீ மனம் சோர்ந்து போனாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டே தான் இருக்க. இப்படிப்பட்ட என் நல்ல பிள்ளையாகிய உனக்கு நீ எதிர்பார்த்த வெற்றி கதவை நான் திறந்து வைக்கிறேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சு நீ சந்தோஷமா சிரிப்போடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ என்னென்ன செய்யணும் நான் சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கோ. உனக்கு முதல் எதிரியே உன்னுடைய சோம்பேறித்தனம்தான். சோம்பலை முறியடிக்கணும்னா காலையில் எந்திரிக்கும் போதே ஓம் சாய்ராம்னு என் பேரை சொல்லிக்கிட்டே எந்திரிச்சின்னா உனக்குள்ள சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் உண்டாகும் என் தங்கமே. அது மட்டும் இல்லை, உன்னை சுற்றி இருக்கிற தீய விஷயங்களும் தீவினைகளும் விலகி உனக்கான நல்லது நடக்க தொடங்கும். இந்த சாயப்பாவின் பேரை சொல்றதுக்காகவே நீ இந்த பிறப்பை எடுத்திருக்கிறாய தெரியுமா? ஓம் சாய்ராம்னு என் பேரை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் நீ பேரும் புகழும் பெருமையும் பெற்று வாழுவாய். இந்த சாயப்பா உன்னை சோதிப்பேன், கண்டிப்பாக உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேன், சோதனை செய்வேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் உன்னை கைவிட்ட மாட்டேன். கடன் சுமையையும் கஷ்டங்களையும் நினச்சி கலங்காதே. உன் கண்ணீரை தொடச்சி என் அருளால் உனக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுறேன். நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உன் மனச்சுமையை எல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு உன்னை நல்லபடியாக நிம்மதியாக வாழ வைக்க போகிறேன். நீ வடித்த கண்ணீர் துளிகளை எல்லாம் தொடச்சி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன் என் செல்லமே. உன் வீட்டில் அன்பும் அமைதியும் நிம்மதியும் வரும்படி நான் செய்கிறேன். நீ எதுக்காகவும் பயப்படாதே. நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமோ நடக்காதோன்ற கவலை உனக்கு வேண்டாம். எல்லாமே சரியாக நடந்தாலும் நீ ஏதாவது ஒரு கவலையை தூக்கி வச்சுக்கிட்டு அதையே யோசித்து வருத்தப்படுவதை முதல்ல நிறுத்து. ஏதாவது ஒரு மனக்குறை உன் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறது அல்லவா? அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்குறேன். இத்தனை நாளாக நீ எதை நினச்சி கவலைப்பட்டு கஷ்டப்பட்டாயோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். எப்போதும் எதையாவது யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம நிம்மதியாக இரு. மன அழுத்தத்தை தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் வந்துட்டேன். உன் வலியையும் வேதனையும் நான் போக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன்னு நம்பு. என் அருளை நம்பி முன்னேறு. உன் மனசில் மீண்டும் நம்பிக்கை வரும்படி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். உன்னை சுற்றி இருக்கவங்க வாழ்க்கையில் முன்னேறும் போது ஜெயிக்கும் போது நல்லா வாழ்க்கையை சந்தோஷமாக சுகமாக வாழும்போது அதை பார்த்து நீ ஏங்காதே என் செல்லமே. உனக்கானது எங்கேயும் போகாது. எதை எப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு இந்த சாயப்பா எனக்கு தெரியும். சரியான நேரம் வரும்போது எல்லாத்தையும் நிச்சயமாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன்.
வேலை, வெற்றி, வாழ்க்கை, சந்தோஷம்னு நீயும் எதையோ உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டும்தானே பார்த்த. இப்போது நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க போகுது. ரொம்ப நாளாக நீ என்கிட்ட கேட்டதையும் இன்னைக்கு இந்த சாயப்பா உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். இனி உனக்கு எந்த மனக்கஷ்டமும் கடன் கஷ்டமும் பணப்பிரச்சனையும் மனப்பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொடுக்குறேன். உன் வீட்டில் இனி எந்த பிரச்சனை, சண்டை, சச்சரவு, சங்கடம் எதுவும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். நம்ம கஷ்டங்களை எல்லாம் யார்கிட்ட போய் சொல்கிறது? நமக்கு தோள் கொடுக்க யாராவது இருக்காங்களா? யாரை நம்பி சொல்லலாம்னு குழம்பி போயிருக்கிற உனக்கு நீ எந்த விஷயத்தையும் சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிட்டு இந்த சாயப்பா உனக்கு ஆறுதலாக வந்திருக்கேன். உன் மனசாட்சிப்படி உண்மையாய் நேர்மையாய் நீ வாழ்ந்தும் கூட உனக்கு நிறைய பேர் மனசில் கஷ்டத்தை கொடுக்குறாங்களேன்னு கவலைப்படாத. நீ செய்த நன்மைகளும் உன் நல்ல எண்ணங்களும் நிச்சயம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கை இப்படியே இருந்துருமோன்ற பயம் உனக்கு வேண்டாம். மனக்குழப்பத்தை தூக்கி போட்டுட்டு நேர்மையாக யோசி. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. கணவன், மனைவி, குடும்பம்னு இருக்கிற உன் குடும்பத்தில் உன் குழந்தைகளுக்குள்ள, உன் தலைமுறைகளுக்குள்ள எந்த மனஸ்தாபமும், சண்டையும், பிரச்சனையும், சங்கடமும் வர இந்த சாயப்பா விட்டுட மாட்டேன். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நீ இருந்தாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் முடிவு கட்டிடுறேன். உன்னை விட்டுட்டு போன உறவுகளை நினச்சி நீ அழுகாதே. ஏன்னா உண்மையிலேயே உன்னை நேசிக்கும் எந்த மனிதர்களும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த சாயப்பாவும் உனக்கு துணையாக இருந்து என் அருளால் உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். உன் கர்ம வினையை தீர்த்து கஷ்டத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. நீ எப்படிலாம் மகிழ்ச்சியாக வாழணும்னு ஆசைப்பட்டியோ அதை விட அதிகமாக நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க போகிறேன். நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்குறேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நானே கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன் என் செல்லமே. தினமும் உனக்கு நிறைய வேலை, நிறைய கடமைகள், நிறைய பிரச்சனைகள், பொறுப்புகள்னு எல்லாமே இருக்குது. அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நடுவுலையும் சாயப்பா சாயப்பா நீ என்னையே நினச்சி உருகுகிற உன்னுடைய தூய்மையான அன்புக்காக தான் இந்த சாயப்பா நானும் உன்னை தேடி தேடி ஓடி வர்றேன். உன் அருளின் மகிமையால் எனக்கு நல்லதை செஞ்சு கொடு சாயப்பான்னு என்கிட்ட கேட்ட பிறகும் நான் எப்படி உனக்கானதை செஞ்சு கொடுக்காம இருப்பேன்? இதோ உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்குறேன். நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட உனக்கு உன் பாரத்தை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதை வச்சு எப்படி சந்தோஷமாக வாழ்கிறதுன்னு யோசி. நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. என்ன நடந்தாலும், மற்றவங்க உன்னை என்ன குறை சொன்னாலும் அதை சிரம் தாழ்த்தி அமைதியாக ஏற்றுக்கோ. எல்லாமே தானாக உன்னை தேடி வரப்போகுது. பணிவும் பொறுமையும் நிதானமும் உனக்குள்ளே இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவேன். உன்னை வெளியிருந்து வேடிக்கை பார்க்குறவங்களுக்கும் உன் குணம் என்னன்னு தெரியாமல் உன்னை பற்றி தற்பா விமர்சனம் செய்பவர்களுக்கும் நீ எந்த பதிலும் சொல்ல வேண்டாமேன்னு சொல்லவே. ஏன்னா உன்னை தப்பாக பேசுகிறவங்களும் தாழ்வாக பார்க்குறவங்களையும் பற்றி நீ யோசிச்சாலே உனக்கு வேதனை தான் மிஞ்சும். அதுக்கு பதிலாக இந்த சாயப்பா என்னை மட்டும் நின. உன் தலையெழுத்தை நான் மாற்றி எழுதி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்குறேன். கடன் சுமையும் கஷ்டங்களும் கொண்டு வாழும் உனக்கு கண்ணீர் இனிமே வர தேவையில்லை. என் அருளால் நானே உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். நீ எப்போதும் நம்பிக்கையாக இருக்கும்படி, நிம்மதியாய் வாழும்படி உன் சுமைகளை இறக்கி உனக்கான சுகத்தை தரப்போகிறேன். நீ எப்போதுமே உன்னை பற்றி ஒரு உயர்வான எண்ணத்தை உருவாக்கு. மற்றவங்க உன்னை எப்படி வேணால் பார்க்கட்டும், என்ன வேணால் நினைக்கட்டும். ஆனால் நீ எப்போதும் உன்னுடைய திறமையும் பேர் ஆற்றலையும் உணர்ந்து உன் மேலே நம்பிக்கை வைக்கணும். உன்னை வீழ்த்த இந்த உலகத்தில் யாரும் கிடையாது, யாராலையும் முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு நானே ஒரு நல்ல விடிவு காலத்தை கொடுக்குறேன். உன் கடமையை மட்டும் நீ சரியாக செஞ்சினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் வெற்றி மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். என்னை நினைத்து உருகும் உன் தூய்மையான அன்புக்கு நான் எல்லா விதத்திலும் வெற்றியை அள்ளி அள்ளி கொடுப்பேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றார் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். நிம்மதி இல்லையேன்னு வருத்தப்படாத. உன் பாரத்தை சுமக்க இந்த சாயப்பா வந்துவிட்டேன் என் செல்லமே.